ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டிஷ்வாஷர் வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ டீட்டெயிலாக இல்லை. அப்புறம் நிறைய கேட்டிருந்தீங்க. வெசல்ஸ் க்ளீன் பண்ணதை காமிங்க, எப்படி க்ளீன் பண்ணியிருக்கு நிறைய கேட்டிருந்தீங்க. அதனால் அதுக்காக ஒரு வீடியோ தனியாக நான் போடுறேன். இந்த டிஷ்வாஷருடைய கம்பெனி நேம் வந்து தொஷிபா. அவுட்டர் வியூ இந்த மாதிரி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கொஞ்சம் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இங்கே ஸ்டார்ட் மோட், அப்புறம் என்னென்ன ஆங்கிளில் க்ளீன் பண்ணோம், அதுக்கப்புறம் இங்கே கொஞ்சம் ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஹாட் வாட்டர் க்ளீனிங், ஆட்டோ க்ளீனிங் இதெல்லாம் இருக்குது. ஈகோ, அதுக்கப்புறம் 1/2 hour க்ளீன் இதெல்லாம் இருக்குது. ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி தான். ஓகே, இதோட மாடல் நேம் என்னன்னு கேட்டிருந்தீங்க. இதோ இங்கே இருக்குது, HP 003 இந்த மாடல். ஓகே, இப்போ இன்னர் வியூ பார்க்கலாம். இன்னர் வியூ இந்த மாதிரி இருக்குது. சரிங்களா? இங்கே கொடுத்துருக்காங்கல்ல, இதில் தான் வந்துட்டு நம்ம டிஷ்வாஷர் பாட் போடணும், க்ளீனிங் பாடு. இதில் வந்து ஜெல் ஆட் பண்ணணும். ஜெல் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஜெல் வந்து நீங்கள் 6 months ஒன்ஸ் அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு இன்னும் நான் இது போட்டு எப்படியும் 7 months இருக்கும். இன்னும் எனக்கு ஜெல் இருக்குது உள்ள. இது வந்து பாடு. இங்கே பாட் போட்டுட்டு, க்ளீனிங் பாட் போட்டுட்டு இப்படி க்ளோஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒன்ஸ் வெசல்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணதுக்கப்புறம், டிஷ்வாஷர் ஆன் ஆனதுக்கப்புறம் அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகி அந்த பாட் எடுத்துகிட்டு உள்ளே க்ளீன் பண்ணிக்கும். க்ளீன் பண்ண வெசல்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டிருந்தீங்கல்ல, பாருங்கள். க்ளீன் பண்ண வெசல்ஸ் இந்த மாதிரி இருக்குது. தெரியுதுங்களா? ஒரு ஃப்ரெண்ட் கேட்டிருந்தாங்க க்ளீன் பண்ண பாத்திரத்தை எடுத்து காமிங்கன்னு. இட்லி பிளேட் பாருங்கள், ஜாரு, டீ பாட்டு. டீ பாட் பாருங்கள், நான் போடும்போது உங்களுக்கு காமிக்கல, பட் நான் டீ போட்டுட்டா எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அதில் தான் போட்டிருந்தேன். கொஞ்சம் பாத்திரம் நான் எடுத்துட்டேன் யூஸ் பண்ணுறதுக்கு. கரண்டி, இங்கே ஸ்பூன்ஸ் எல்லாம் வச்சுக்கிறது இப்படி தான் இருக்கு. ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் 2 பிளேடு இருக்குது. இங்கே ஒரு பிளேடு இருக்குது, கீழே ஒரு பிளேடு இருக்குது. 2 பிளேடு ரொட்டேட் ஆகும். தெரியுதுங்களா? 2 பிளேடு ரொட்டேட் ஆகும். அதில் இங்கே ஒரு நாப் சின்னதாக ஹோல் மாதிரி இருக்கிறது தான் வாட்டர் வந்து ஸ்ப்ரே பண்ணும். அதே மாதிரி கீழே இருக்க பிளேட்லேயும் வாட்டர் ஸ்ப்ரே பண்ணும். ஒன்ஸ் நீங்கள் வெசல்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி வச்சதுக்கப்புறம் இந்த பிளேடை ரொட்டேட் பண்ணி பார்க்கணும். கீழே இருக்கிற இப்படி போகுதில்ல பாருங்கள், இப்படி இருக்கும்போது மேலே இடிக்குதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துக்கணும். அதே மாதிரி இந்த பாத்திரத்தை, செகண்ட் ட்ரேயில் இருக்கிற பாத்திரத்தை அடிக்கிட்டு கீழே இருக்க பிளேடையும் ரொட்டேட் பண்ணி பார்க்கணும். எதுலையாவது இடிக்குதான்னு செக் பண்ணிக்கணும். சரிங்களா? செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதில் என்ன இருக்குன்னா, இது வந்து அட்ஜஸ்டபிள். இந்த ரேக்கு, இந்த ரேக் வந்து அட்ஜஸ்டபிள். இது சாரி, இந்த சைடில் ஒரு லிவர் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த லிவரை ப்ரெஸ் பண்ணி மேலே லிஃப்ட் பண்ணிங்கன்னா, பெரிய பெரிய பாத்திரம் கீழே ஏதாவது கீழே ரேக்கில் வைக்கிறீங்கன்னா இந்த லிவரை ப்ரெஸ் பண்ணி லிஃப்ட் பண்ணால் உங்களுக்கு கொஞ்சம் 1 inch மேலே வந்துடும். அப்போ நீங்கள் பெரிய பாத்திரம் ஏதாவது கீழே வச்சுக்கலாம். ஓகே, அந்த மாதிரி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதுவும் தனியாக கழட்டி வெளியே எடுத்துடலாம். நீங்கள் பாத்திரம் வைக்கிறதுக்கோ இல்லை வேறு எதுக்காச்சோ நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னா இதை நீங்கள் தனியாக கழட்டி வெளியே எடுத்துடலாம். வந்துருச்சு பாருங்கள், ரேக் விட்டு வெளியே, இந்த ட்ராக் விட்டு வெளியே வந்துருச்சு. எகெயின் நீங்கள் அந்த ட்ராக்லேயே வச்சிடலாம். ஓகே, ஏற்கனவே ப்ரீவியஸ் வீடியோவில் காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ப்ளூ கலரில் அங்கே ஒன்று இருக்குல்ல, அதுதான் வந்துட்டு நம்ம ஃபுட் வேஸ்ட்டோடு வைக்கிறோம்ல, வாஷ் பண்ணி முடிச்சுட்டு ஃபுட் ரெசிடியூஸ் எல்லாம் அங்கே கலெக்ட் ஆகிட்டு நீங்கள் வீக்லி ஒன்ஸ், 2 weeks ஒன்ஸ்க்கு அந்த ப்ளூ கலரில் இருக்குல்ல, அதை வெளியே எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிவிட்டு திருப்பி அகைன் நீங்கள் உள்ளே வச்சிடலாம். அதுக்கப்புறம் இங்கே ஒரு
இங்கே ஒன்று இருக்குல்ல, இதுக்குள்ளே வந்துட்டு சால்ட் ஃபில் பண்ணணும் நீங்கள். சால்ட் வந்துட்டு அதே மாதிரி எவ்ரி 2 வீக்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறத பொறுத்து, டெய்லி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 2 வீக்ஸ் ஆர் 3 வீக்ஸ் ஒன்ஸ் நீங்கள் அதை சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை வீக்லியில் நான் 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் தான் போடுறேன் அப்படின்னா நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் கூட நீங்கள் அதில் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். எதுக்கு சால்ட் ஆட் பண்ணணும்னா ஹாட் வாட்டரை கன்வெர்ட் பண்ணுறதுக்கு. ஆல்ரெடி சாஃப்ட் வாட்டரில் இருக்கும், நீங்கள் ஹாட் வாட்டரை கன்வெர்ட் பண்ணுறதுக்கு அதில் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் என்ன கேட்டிருந்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் கன்சப்ஷன் கேட்டிருந்தீங்க. சேம் லைக் வாஷிங் மிஷின் தான், வாஷிங் மிஷின் மாதிரி. வாஷிங் மிஷினில் எவ்வளோ கரண்ட் அண்ட் வாட்டர் யூஸ் பண்ணதோ சேம் இதுலேயும் அதே மாதிரி தான். லெஸ் வாட்டர் கன்சப்ஷன் தான் இதில் இருக்குது. நீங்கள் ஹேண்ட் வாஷ் பண்ணும்போது நீங்கள் டேப் ஃபுல்லாக திறந்து விட்டுட்டு வாஷ் பண்ணுவோம், அதில் எடுக்கிற வாட்டரை விட நம்மளுக்கு டிஷ்வாஷரில் வந்து வாட்டர் கன்சப்ஷன் ரொம்ப கம்மி. நெக்ஸ்ட்டு என்ன டவுட் கேட்டிருந்தீங்க? இம்பார்ட்டண்ட்டாக ஒரு டவுட் டவுட் இல்லை சொல்லியிருந்தாங்க. இது வந்துட்டு தொஷிபா டிஷ்வாஷர் வந்து கம்பெனியில் என்ன ரேட்டிங் கம்மியாக இருக்குது, அவ்வளோ மூவ் ஆகலை அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய சொல்லியிருந்தாங்க. எனக்கு இது பிடிச்சிருந்தது. நான் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 2.5 இயர்ஸ் கிட்ட யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு நல்லா இருக்குது, ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. எந்த ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணலை நான் இது வரைக்கும். அண்டு என்ன நீங்களே பார்க்குறீங்களே எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு. இந்த மாதிரி தான் வாஷ் பண்ணிகிட்ருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லை, எனக்கு நல்லா போயிட்டுருக்கு. ஸ்டார்ஸு எவ்வளோ ஸ்டார் இருக்குது, எவ்வளோ ரேட்டிங் இருக்குது, எவ்வளோ மூவ் ஆகிட்டுருக்கு, அதை பார்த்துலாம் நான் வாங்கினேன். எனக்கு பிடிச்சிருந்தது, அதனால் நான் இந்த வாங்கினேன். பாஷ் அப்புறம் எலக்ட்ரோலக்ஸ் நிறைய கம்பெனி இருக்குது. பாஷ் டிஷ்வாஷர், எலக்ட்ரோலக்ஸ் பிராண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு எல்ஜி இருக்குது, சீமென்ஸ், நிறைய கம்பெனி இருக்குது. எனக்கு இது பிடிச்சிருந்தது, எனக்கு இது ஓகேவாக இருக்குது, எந்த ப்ராப்ளமும் இல்லை, க்ளீனிங் நல்லா இருக்குது. அதனால் நான் எனக்கு இது பிடிச்சிருக்குன்னு வாங்கியிருக்கேன். உங்களுக்கு எது பெஸ்ட்டாக தோணுதோ, எது வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ, மார்க்கெட்டில் எது ஃபாஸ்ட் மூவாக இருக்குது, அதுக்கப்புறம் எவ்வளோ ஸ்டார்ஸ் இருக்குது, அதை பார்த்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இதுதான் வாங்கணும்னு நான் சொல்லலை, ஒரு கமெண்ட்டில் ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, அதனால் நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதோட இன்லெட் அவுட்லெட் பைப் கேட்டிருந்தீங்க. இன்லெட் அவுட்லெட் பைப் வந்துட்டு நான் பார்க்கல. இதுவும் சேம் லைக் வாஷிங் மிஷின் மாதிரி தான். உங்களுக்கு அது பார்க்கணும், லென்த் எவ்வளோ இருக்குது பார்க்கணுன்னா நீங்கள் வந்துட்டு யூசர் மேனுவலில் இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. வாஷிங் மிஷினில் இன்லெட் அவுட்லெட் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இதுலேயும் இருக்குது. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு ஒருத்தர் கேட்டிருந்தீங்க, அதில் சால்ட் மேலே வந்துட்டு சோப் ஒயிட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு 2-3 டைம்ஸ் க்ளீன் பண்ணும்போது அந்த மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு நீங்கள் க்ளீன் பண்ணும்போது அது சரியாயிடும். அப்படி ஒரு வேளை அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்துட்டு அந்த 1/2 hour மோட்லேருந்து ஆட்டோ மோடில் போட்டு பாருங்கள். இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணுறோம் இல்லையா புது மிஷின், இனிஷியலாக அப்படி இருக்கும். ஃபஸ்ட்டு எனக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு, இப்போ அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லை. அதில் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வாஷ் போட்டு பாருங்கள், அந்த மாதிரி மேலே சோப் டெபாசிட்ஸ் இருக்காது. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வேறு ஏதாச்சும் டவுட்னாலும் கேளுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் டிஷ்வாஷர் ஓகே, ரொம்ப சூப்பராகவே இருக்குது. எனக்கு நல்லாயிருக்கு. உங்களுக்கு எந்த கம்பெனி ஃபாஸ்ட் மூவில் இருக்கோ, போஷ் கூட 3 லேயர்ஸ் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது, அதுவும் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த கம்பெனி தான் வாங்கணும் இப்படி தான் நான் சொல்லலை. எனக்கு ஓகே, உங்களுக்கு எது நல்லாயிருக்கோ அதை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஓகேங்க. இன்னர் வியூ, அவுட்டர் வியூ பார்த்துருப்பீங்க. அவ்வளோதாங்க. ஏதானும் டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப்.